மஸ்கட் லைஃப் ஸ்டைல் சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இங்கே உள்ள ஃபுட் கோர்ட்டுங்க. மோஸ்ட் ஆஃப் த ஹைப்பர் மார்க்கெட்டில் இங்கே ஃபுட் கோர்ட் வந்து இருக்கும். நம்ம போய் நல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு அங்கேயே வாங்கி சாப்பிட்டு வர வேண்டியதான். வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை வகை இருக்குங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இங்கே எல்லா நாட்டு மக்களும் இருக்கிறதுனால எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், சைனீஸ் ஐட்டங்கள் அந்த மாதிரி எல்லா ஃபுட்டுமே வந்து இங்கே இருக்கும். ஒமானி ஃபுட்ஸுமே வந்து இங்கே கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூவான்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஒரு பிரியாணி அவ்வளோ அருமையாக இருக்கும். சில நேரங்களில் ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இங்கேருந்தே சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டேன்னா ரொம்ப ஈஸி. ஹோட்டலில் போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு கூட சம்டைம்ஸ் பண்ணுவோம். ஃபுட்டெல்லாம் அவ்வளோ அருமையாகவும் இருக்குங்க. ரேட்டும் சீப்பாக இருக்கும். இங்கே வந்தாலே நான் மோஸ்ட்லி வாங்குறது சிக்கன் ஷவர்மாங்க. என்னோட ஃபேவரெட்னே சொல்லலாம். ஜாதா மைனஸ் ஜாதா ஸ்பைசின்னு போட்டு ஒரு ஷவர்மா வாங்கினதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி 2 ஷவர்மா வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதே மாதிரி மஸ்கட் பற்றி உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ, பாய்.